ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே செம்மையான ஒரு மழை பெஞ்சிருக்குங்க. ஸோ அதனால் ரோடு ஃபுல்லாகவே வந்து ரொம்பவே தண்ணி தேங்கியிருக்குங்க. ஸோ வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெதுவாக ஊர்ந்து போயிட்டுருக்கிறத உங்களால் இந்த வீடியோவில் பார்க்க முடியுங்க. ஸோ டிராஃபிக் ரூல்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்லோவாக போயிட்டுருக்குங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த கோடை வெயிலில் இருந்த நம்ம தப்பிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. ஸோ இந்த மழை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஜாலியாகவும் என்ஜாயபிளாகவும் இருக்குங்க. ஸோ வாங்க இந்த கிளைமேட்டை வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.